ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்க்குறது ஹூனிகான் டுவெல்ஸ் கிடையாது. இது மோட்டோஜிபி தமிழ், வேர்ல்ட் சூப்பர் பைக்ஸ் தமிழ். இந்த வாரம் மோட்டோஜிபி பார்த்தீங்கன்னா, அமெரிக்கால நடந்திருக்கு. அத பத்தியும், அது மட்டும் இல்லாம வேர்ல்ட் சூப்பர் பைக்க பத்தியும் ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சனிக்கிழமை அமெரிக்கால நடந்த குவாலிஃபிகேஷன் நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும். அலெக்ஸ் மார்கெஸ்க்கும் பேக்கோவுக்கும் பயங்கரமான ஒரு போட்டி ஏற்பட்டுச்சு. இந்த சீசனோட ஸ்டார்ட்டிங்ல இருந்தே அலெக்ஸ் மார்கெஸ் பார்த்தீங்கன்னா, பேக்கோவ குவாலிஃபிகேஷன் அப்ப ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இந்த ஃபாலோ பண்ணுறத வந்துட்டு நம்ம ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி மைண்ட் கேம் அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி லைன் திருட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இன்னும் சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ட்ராக்ல எந்த ஒரு ரைடர் ஃபாஸ்ட்டாக இருக்காங்களோ அந்த ரைடரை ஃபாலோ பண்ணிகிட்டே போய் அவங்க எந்த இடத்துலலாம் பிரேக் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல இன்னொரு ரைடரும் பிரேக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கார்னரிங் ஸ்பீடை ஃபாலோ பண்ணி கரெக்டாக கேப்சர் பண்ணிக்குவாங்க. அப்புறம் அவங்க பைக் எந்த இடத்துல ஆக்சலரேட் பண்ணுறாங்க அப்படின்ற எல்லாத்தையுமே அவங்கள ஒட்னாப்பில் பின்னாடியே போய் ஃபாலோ பண்ணி அவங்களோட ஒரு பெட்டரான லேப் டைம் அச்சீவ் பண்ணுறது தான் இதனுடைய கான்செப்டே. பர்சனலாக என்ன கேட்டால் இந்த ட்ரிக் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த ட்ரிக் கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா இல்லை தப்பு அப்படின்னு நினைக்கிறீங்களான்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். ஸோ குவாலிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா, அலெக்ஸ் மார்கெஸ் பேக்கோவை வந்து ஃபாலோ பண்ண எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் பேக்கோ பார்த்தீங்கன்னா அதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. பேக்கோ பார்த்தீங்கன்னா ஓரங்கட்டி நிப்பாட்டினாங்க. அதுக்கப்புறம் ஸ்லோவாக ஓட்ட முயற்சி பண்ணாங்க. அப்பயும் அலெக்ஸ் மார்கெஸ் வந்து பின் தொடர்ந்துட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் பேக்கோ எரிச்சல் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே என்னை முடிஞ்சா புடிடா பார்க்கலாம் அப்படின்ட்டு சும்மா பிச்சுக்கிட்டு பறந்துட்டாங்க. ஒரு கட்டத்தில் அலெக்ஸ் மார்கெஸால் பேக்கோவை ஃபாலோ பண்ண முடியாமல் கிராஷ் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சர்க்கியூட்டில் புதுசாக ஒரு ஆல் டைம் லேப் ரெக்கார்டை கிரியேட் பண்ணி பேக்கோ பெக்னாயா தான் பார்த்தீங்கன்னா போல் பொசிஷன் வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் சனிக்கிழமை நடந்த ஸ்ப்ரிண்ட் ரேஸில் பார்த்தீங்கன்னா, பேக்கோட டாமினேஷன் பட்டும் பயங்கரமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 3 செகண்ட்ஸ் கேப்பில் வந்து ரேஸை வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ரேஸில் ஃபஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா பேக்கோ, செகண்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் ரின்ஸு, தேர்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா மார்டின். சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் ரின்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் பயங்கர அல்டிமேட்டாக இருந்துச்சு. பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மார்டினோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா மார்டின் பார்த்தீங்கன்னா கிரிட்டில் 12th பிளேஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி தேர்டாக ரேஸை வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மார்டினுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, காய்ச்சல். அப்படி இருந்தும் வேறு லெவலில் ஒரு பெர்ஃபார்மன்ஸு. அண்ட் அடுத்ததாக அலெக்ஸ் மார்கெஸ்க்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு செமையான ஒரு ஸ்பீடு இருந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அலெக்ஸ் மார்கெஸ்க்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ரேஸ் முடிகிறதுக்கு கடைசி 2 லேப்புக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் மார்கெஸ் ஹெல்மெட்குள்ளேயே வாந்தியெல்லாம் எடுத்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே முடியாமல் அலெக்ஸ் மார்கெஸ் பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆயிட்டாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ஃபேபியோ குவார்டராரோ பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிண்ட் ரேஸோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆயிட்டாங்க. அண்ட் அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமை நடந்த மெயின் ரேஸில் பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் ரின்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் சும்மா தாறுமாறாக இருந்துச்சு. ஸோ சண்டே ரேஸில் பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் ரின்ஸ் தான் வின்னர். செகண்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா லூகா மரினி, தேர்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஃபேபியோ குவார்டராரோ. இதில் அலெக்ஸ் ரின்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் தான் சும்மா வேறு மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட 3.5 செகண்ட்ஸ் கேப்பில் பார்த்தீங்கன்னா ரேஸை வின் பண்ணியிருப்பாங்க. ஹோண்டா பார்த்தீங்கன்னா அவங்களோட நியூ ஜென்ரேஷன் RC213V பார்த்தீங்கன்னா 2022 தான் லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருமே அந்த பைக்கை வச்சு எந்த ரேஸுமே வின் பண்ணதே கிடையாது. இது வரைக்கும் 3 போடியம் தான் அடிச்சிருக்கு. ஆனால் அலெக்ஸ் ரின்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அந்த பைக்கை வச்சு ஃபஸ்ட்டு ரேஸ் வின் பண்ணியிருக்காங்க. அலெக்ஸ் ரின்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் சோகமாக ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஹோண்டா பார்த்தீங்கன்னா என்னோட முழு திறமையும் வந்து பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தமாக தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்காக ஹோண்டா வந்து என்னை மதிக்கல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஹோண்டா பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. ஆனால் புதுசாக வர நியூ பார்ட்ஸ் எதையுமே என்னால் வந்து நினச்சப்ப டெஸ்ட் பண்ண முடியல. எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப லேட்டாக தான் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ மார்க் மார்கஸோட சேஸி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்துட்டு ஜான் மீரோட சேஸியும் வந்து யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஹோண்டா கிட்ட கேட்டேன். பட் ஆனால் ஹோண்டா என்னை வந்து அதுக்கு அனுமதிக்கல அப்படின்னு சொல்லி வருத்தமாக தெரிவிச்சிருந்தாங்க. பட் ஆனால் இந்த வாரம் நடந்த அமெரிக்கன் ரேஸில் பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் ரின்ஸ் வந்து சூப்பரான ஒரு குவாலிஃபிகேஷன் பண்ணி ஸ்ப்ரிண்ட் ரேஸ் அண்ட் மெயின் ரேஸ் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா போடியமில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் வர அப்கமிங் ரேசஸ் எல்லாத்துலேயுமே அலெக்ஸ் ரின்ஸோட ஃபீட்பேக்கையும் ஹோண்டா கொஞ்சம் காது கொடுத்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போதைக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் ஹோண்டாவோட டாப் ரைடர் பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் ரின்ஸ் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்சிஆர் ஹோண்டா டீம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2018 தான் கால்கட்டரில் வச்சு ரேஸ் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரேஸ் கூட வின் பண்ணதே இல்லை. ரொம்ப நாள் கழித்து முதல் முறையாக மறுபடியும் ஒரு ரேஸ் வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்ததாக செகண்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா லூகா மரினியோட பெர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா சும்மா செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஸோ லூகா மரினியோட மோட்டோஜிபி கெரியரில் இதுதான் ஃபஸ்ட்டு போடியம். அண்ட் அடுத்ததாக தேர்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா குவார்டராரோவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் பிளேஸையே வந்துட்டு ஒரு வின் மாதிரி செலிப்ரேட் பண்ணாங்க. நீங்கள் ரேஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா இந்த சீசனோட ஸ்டார்டிங்லேருந்தே யமஹா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த போடியம் ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செமையான ஒரு பூஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இந்த ரேஸோட வின்னரு, செகண்ட் பிளேஸ், தேர்ட் பிளேஸ் இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பேக்கோ பெக்னாயாவோட கிராஷ் தான்.
இந்த MotoGP ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கிராஷ் ஆகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான விஷயம் தான். இன்னும் சொல்லப்போனால் வேலண்டினோ ரோசி, மார்க் மார்க்கஸ், லொரென்சோ, ஸ்டோனர் இந்த மாதிரி MotoGPயோட பெரிய பெரிய ஐகான்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாதாரணமான ஒரு விஷயம் தான். ஸோ அதே மாதிரி பேக்கோவோட இந்த மிஸ்டேக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான விஷயம் தான். ஆனால் அந்த கிராஷுக்கு அப்புறம் பேக்கோ கொடுத்த ஒரு இன்டர்வியூ தான் பார்த்தீங்கன்னா எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றி விட்ட மாதிரி சும்மா பயங்கரமாக பற்றிக்கிச்சு. ஸோ பேக்கோ அப்படி என்ன பரபரப்பாக சொன்னாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இந்த ஆக்சிடென்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆக்சிடெண்ட்டில் என் மேலே எந்த ஒரு ஃபால்ட்டுமே கிடையாது. 100% நான் கரெக்டாக தான் ஓட்டினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிராஷில் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபால்ட் எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் என்ன நடந்துச்சு அப்படின்றதே எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி பேக்கோ சொல்கிறாங்க. இந்த MotoGP சீசன்லேயே எங்ககிட்ட தான் இருக்கிறதுலே பெஸ்ட் பைக் இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் அர்ஜென்டினாலையும் அமெரிக்காலையும் டோட்டலாக நான் 45 பாயிண்ட் லூஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது கிரிட்டிலே பெஸ்ட் பைக் எங்ககிட்ட இருந்து மட்டும் எங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி பேக்கோ சொல்லியிருக்காங்க. அர்ஜென்டினாலையும் சரி அமெரிக்காலையும் சரி நான் எந்த ஒரு மிஸ்டேக்குமே பண்ணல. அப்படி இருக்கும்போது நான் ஏன் கிராஷ் ஆனேன் அப்படின்றத டீம் கூட அனலைஸ் பண்ணி டேட்டாவெல்லாம் கம்பேர் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் எங்களால் எது நடந்துச்சுங்கிறதே புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேக்கோ சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டுக்காட்டி டெஸ்மோசிட்டிச்சி GP23 பைக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டேபிளாக இருக்குது. கார்னர்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டியோட லிமிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை லெவலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பைக்கோட லிமிட் ரொம்ப ஹை லெவலில் இருக்குது அப்படின்றனால வண்டியோட லிமிட் என்ன அப்படின்றத என்னால் தெரிஞ்சிக்கவே முடியல. சப்போஸ் இந்த பைக்கோட ஸ்டெபிலிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்து இந்த பைக் ஒரு 0.1 செகண்ட் ஸ்லோவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் அந்த ரேஸை வின் பண்ணியிருப்பேன். நான் எந்த மிஸ்டேக்கும் பண்ணியிருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வரப்போகிற ரேசஸில் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு டாப் லெவல் பைக் நான் எதிர்பார்க்கல. ஒரு அன்ஸ்டேபிள் பைக்கை தான் நான் எதிர்பார்க்குறேன். அப்போ தான் லிமிட்டை என்னால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பேக்கோ சொல்கிறாங்க. பர்சனலாக என்ன கேட்டிங்க அப்படின்னா பேக்கோ இப்படி சொன்ன இந்த காரணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியாத ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா உலகத்திலே 2 வீல் ரேசிங்கில் டாப் லெவல் ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த MotoGP தான். இந்த ஒரு MotoGPயில் ஒரு சாம்பியன் போயிட்டு ஒரு சாம்பியன்ஷிப் வின்னிங் டீமுக்கிட்ட போய் எனக்கு இப்போ இருக்கிற பைக்கை விட 0.1 செகண்ட் ஸ்லோவாக போகிற மாதிரி ஒரு பைக் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறத பற்றி என்னத்தை சொல்கிறது? பேக்கோவோட இந்த கமெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். அண்ட் அடுத்ததாக சண்டே நடந்த மெயின் ரேஸில் பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் ரின்ஸை தவிர மற்ற எல்லா ஹோண்டா ரைடர்ஸுமே பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆகிட்டாங்க. அலைஸ் எஸ்பாகரோவும் பார்த்தீங்கன்னா சண்டே நடந்த ரேஸில் கிராஷு, பிண்டரும் பார்த்தீங்கன்னா கிராஷு, ஜாக் மில்லருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டார்ட் கிடச்சிது. ஆனாலும் ஜாக் மில்லரும் பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆகிட்டாங்க. ராகுல் ஃபெர்னாண்டஸும் பார்த்தீங்கன்னா கிராஷ். அண்ட் அலெக்ஸ் மார்க்கஸும் பார்த்தீங்கன்னா கிராஷு, மார்டின் பார்த்தீங்கன்னா கிராஷு. எப்படின்னு கிரிட்டில் இருக்கிற பாதி பேர் பார்த்தீங்கன்னா சண்டே நடந்த மெயின் ரேஸில் பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆகிட்டாங்க. அந்த எல்லா கிராஷ்லேயும் ஒரு முக்கியமான கிராஷ் பார்த்தீங்கன்னா மார்டினுக்கும் மார்க்கஸ்க்கும் நடந்த கிராஷ் தான். இந்த ஒரு ஆக்சிடெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மார்டின் சின்னதாக ஒரு மிஸ்டேக் பண்ணிவிடுவாங்க. அந்த மிஸ்டேக்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எண்டை லூஸ் பண்ணி அலெக்ஸ் மார்க்கஸையும் பார்த்தீங்கன்னா ட்ராக் விட்டு வெளியே தூக்கிட்டு போயிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் மார்க்கஸ் மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது. மார்டின் பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் மார்க்கஸோட ரேஸை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. இந்த கிராஷ் முடிஞ்ச உடனே மார்டின் பார்த்தீங்கன்னா கிரசினி கேரேஜுக்கே போய் அலெக்ஸ் மார்க்கஸ்கிட்டையும் கிரசினி கேரேஜுக்கிட்டையும் சாரி கேட்டுக்கிட்டாங்க. அந்த மன்னிப்பை பார்த்தீங்கன்னா அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த ஒரு கிராஷை பற்றி அலெக்ஸ் மார்க்கஸ்கிட்ட இன்டர்வியூ எடுக்கும்போது அலெக்ஸ் மார்க்கஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு ஹை லெவல் காம்படிட்டிவ் ஸ்போர்ட்ஸ். இந்த ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கு, இப்போயும் நடந்திருக்கு, இதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி ஒரு ஹை லெவல் காம்படிட்டிவ் ஸ்போர்ட்ஸில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, மார்டின் என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க, அந்த மன்னிப்பை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அலெக்ஸ் மார்க்கஸ் சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே முக்கியமான மேட்ரே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி போர்ச்சுகலில் நடந்த ஒரு ரேஸில் பார்த்தீங்கன்னா மார்க் மார்க்கஸ் பண்ண ஒரு மிஸ்டேக்கால் மிகல் வெரிவேரா அண்ட் மார்டின் இவங்க 2 பேர்த்தோட ரேஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மார்டின் மீடியாவில் ரொம்பவே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா மார்க் மார்க்கஸ் அட்லீஸ்ட் ஒரு ரேஸ்க்காவது பேன் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க. ஸோ இதனால் மார்க் மார்க்கஸோட ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மார்டின் மேலே ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்கமிங் ரேஸில் மார்க்கஸ்க்கு என்ன ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்களோ அதே பனிஷ்மெண்ட்டை மார்டினுக்கும் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மார்டினுக்கு அப்கமிங் ரேஸஸில் மார்க்கஸ்க்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்களோ அதே பனிஷ்மெண்ட் மார்டினுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லை வேண்டாம்னு நினைக்கிறீங்களான்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். அண்ட் இந்த 2023 சீசன்லேருந்து பார்த்தீங்கன்னா MotoGP புதுசாக ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ரேஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ரைடர் ஃபேன் ப்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸில் எல்லா ரைடர்ஸையும் டாப்பில் ஏற்றிட்டு ட்ராக் பூரா ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் ரைடர் ஃபேன் ப்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு ஜார்கோ பார்த்தீங்கன்னா, அவரோட ஒரு எதிர்ப்ப வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஜார்கோ என்ன சொல்றாங்க அப்டின்னா, இந்த MotoGP அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு ஹை லெவல் காம்படிட்டிவ் ஸ்போர்ட்ஸ். இந்த மாரி ஒரு ஸ்போர்ட்ஸ்ல வந்து கான்சன்ட்ரேஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரேஸ் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி அப்படின்ற அந்த ஒரு டைம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ரைடருக்குமே பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான டைம். ஸோ இந்த மாரி ஒரு டைம்ல வந்துட்டு ரேஸ் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபேன்ஸ் எல்லாத்தையும் போய் அந்த பஸ்ஸில ஏறி ட்ராக் பூரா சுத்தி பார்த்துட்டு, மறுபடியும் பைக்ல வந்து உட்காந்து 350 கிலோமீட்டர் வேகத்தில ரேஸ் பண்றது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு டேஞ்சரான விஷயம் அப்படின்னு சொல்லி ஜார்கோ சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நெறைய ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா, அவங்களோட கான்சன்ட்ரேஷனை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஜார்கோ சொல்லியிருக்காங்க. ஜார்கோ சொன்ன இந்த ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் கரெக்ட்டு தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா, இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, ஜார்கோ சொன்னது வந்து கம்ப்ளீட்டா தப்பு. MotoGP அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேன் பேஸ்டு ஷோ தான். இந்த மாரி ஒரு ஷோல வந்து ஃபேன்ஸ வந்து பார்க்கறதுக்கு ரைடர்ஸ்க்கு என்ன ஒரு கஷ்டம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஜார்கோவ திட்டவும் செய்றாங்க. அண்ட் பர்சனலா எனக்கு ஜார்கோ சொன்னது கரெக்ட்டு அப்படின்னு தான் தோணுது. ஜார்கோ சொன்னது கரெக்ட்டா? தப்பா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படின்றத கண்டிப்பா கீழ கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு சொல்லுங்க. அண்ட் கடைசியா சாம்பியன்ஷிப் ஸ்டாண்டிங்ல பார்த்தீங்கன்னா, மார்க்கோ பென்சிக்கு தான் இன்னும் லீடரா இருக்காங்க. 2ண்ட் பிளேஸ் பெக்கோ அண்ட் 3ர்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா, வேற லெவல் அலெக்ஸ் ரின்ஸ். அண்ட் அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, வேர்ல்ட் சூப்பர் பைக்ஸ்ல இருந்து. வேர்ல்ட் சூப்பர் பைக்கோடைய சூப்பர் ஸ்டார் டோப்ராக் ராஸ்கட்லியோக்லு பார்த்தீங்கன்னா, யமஹாவோடைய MotoGP பைக் யமஹா M1 வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ இந்த டெஸ்ட்ல லேப் டைம்லாம் எடுத்து எல்லாத்துக்கூடயும் கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ டோப்ராக் பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் ரைடர் கால்கட்ரலோட கிட்டத்தட்ட 0.7 செகண்ட்ஸ் ஸ்லோவா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம KTM டெஸ்ட் ரைடர் டேனி பெட்ரோசாவோட கிட்டத்தட்ட 2 செகண்ட்ஸ் ஸ்லோவா இருக்காங்க. இது ஜஸ்ட் ஒரு டெஸ்டிங்கா இருந்தாலுமே, டோப்ராக்கோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்ற மாரி நெறைய இடத்துல சொல்றாங்க. ஆனா இந்த ஒரு டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா, டோப்ராக் ராஸ்கட்லியும் MotoGPயோட மெச்சலின் டயர வந்து டெஸ்ட் பண்ணல. அது மட்டும் இல்லாம கார்பன் பிரேக்ஸ யூஸ் பண்ணல. நார்மல் பிரேக்ஸ் தான் யூஸ் பண்ணி ஓட்டியிருக்காங்க. ஸோ டோப்ராக் வந்து இத பத்தி ஒரு இன்டர்வியூல என்ன சொன்னாங்க அப்டின்னா, நான் வந்து இந்த யமஹா M1 வந்து ஃபுல்லா லிமிட்டுக்கு வந்து புஷ் பண்ணி ஓட்டவே இல்ல. லேப் டைம்க்காக நான் ஓட்டல. முழுக்க முழுக்க இந்த பைக்க புரிஞ்சுக்கிறதுக்காக எவ்வளோக்கு எவ்வளோ அதிகபட்ச லேப் என்னால ஓட்ட முடியுமோ, அவ்வளோக்கு அவ்வளோ நான் ஓட்டி கவர் பண்ணிக்கிட்டேன் அப்டின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிய குடுத்த யமஹாக்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாம இந்த பைக்க நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன் அப்டின்னு சொல்லி டோப்ராக் சொல்லியிருக்காங்க. பர்சனலா என்ன கேட்டீங்க அப்டின்னா, இந்த டோப்ராக்கோட ரைடிங் ஸ்டைலு, யமஹா M1ஓட ரைடிங் ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டா ஆப்போசிட்ல இருக்கும். ஏன்னா யமஹா M1 பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டா கார்னர் ஸ்பீடையே டிபெண்ட் பண்ணி ஓடுற வண்டி. இதுவே டோப்ராக்கோட ரைடிங் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா, ஹார்ட் பிரேக் அடிச்சு ஸ்டாப் அண்ட் கோ இதுதான் வந்து டோப்ராக்கோட ரைடிங் ஸ்டைல். இது பார்த்தீங்கன்னா, ஒரு V4ஓட ரைடிங் ஸ்டைலுக்கு தான் சூட் ஆகும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டோப்ராக்கு யமஹாவுக்கு போறத விட, வேற ஏதாவது V4 இன்ஜின் அந்த மாரி ஏதாவது பைக்ஸ வந்து பிரிஃபர் பண்ணா இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? டோப்ராக்கோட ரைடிங் ஸ்டைல் வந்து யமஹா M1க்கு சூட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல V4 பைக்குக்கு தான் சூட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களாங்கிறத கீழ கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு சொல்லுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம டோப்ராக் ராஸ்கட்லியோக்லு 2024ல வேர்ல்ட் சூப்பர் பைக்லயே இருப்பாங்களா? இல்ல MotoGPக்கு வருவாங்களா? அப்படி வந்தா எந்த டீமுக்கு வருவாங்க? அப்படின்றதையும் கீழ கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல்ல பார்த்தீங்கன்னா, நான் MotoGPய பத்தியும், வேர்ல்ட் சூப்பர் பைக்ஸ பத்தியும் வீக்லி அப்டேட்ஸ் மட்டும் தான் போடுவேன். உங்களுக்கு ரேசிங்க பத்தியோ, இல்ல வேர்ல்ட் சூப்பர் பைக்ஸ பத்தியோ, இல்ல பைக்ஸ பத்தியோ டெக்னிக்கலா ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நம்மளோட இன்னொரு சேனல் ஹூனிகன் ஆன் 2 வீல்ஸ் அப்படின்னு இருக்கு. அந்த சேனலோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா, கீழ டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்துருக்கேன். மறக்காம அந்த சேனலுக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு MotoGPய பத்தியோ, இல்ல வேர்ல்ட் சூப்பர் பைக்ஸ பத்தியோ, இல்ல பைக்ஸ பத்தி ஏதாவது டெக்னிக்கலா டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, கீழ கமெண்ட் செக்ஷன்ல என்ட்ட கேளுங்க. முடிஞ்ச அளவு ஃபாஸ்ட்டா உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ண ட்ரை பண்றேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சீ யூ இன் நெக்ஸ்ட் வீடியோ. பாய்.